ஹலோ வேர்ல்ட், நம்மளோட கேஜெட் சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்மளோட 6th வீடியோ. நம்ம எல்லாரோட வீட்லயுமே நம்மளோட டே டு டே ஒர்க்க ஈஸியா இருக்கிறதுக்காக நிறைய ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்கி வச்சிருப்போம். லைக் டிவி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசி, இந்த மாதிரி நிறைய அந்த ப்ராடக்ட்ஸை நம்ம வாங்குறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னா அதோட பிரைஸ் அந்த அளவுக்கு இருக்கு. அப்படி நம்ம வாங்கின ப்ராடக்ட்ஸையும் சேஃபா பாத்துக்கிறது நம்ம கடமை தான். அப்படி சேஃபா பாத்துக்கிறதுக்காக தான் நம்ம வீடியோல குட்டி குட்டி கேஜெட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். பிஃபோர் தட், நீங்க இந்த வீடியோக்கு கொடுக்கிற லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ரொம்பவே மோட்டிவா இருக்கும். அண்ட் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது த கிஃப்ட்ஸ். நான் உங்கள் நிவி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் கேஜெட் என்னன்னு பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பால்ஸ். இந்த வாஷிங் மிஷின் பால்ஸோட யூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்ல இருக்க துணி எல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டு ஒன்ஸ் அதெல்லாம் வாஷ் ஆகி வெளியே எடுக்கும் போது எல்லா கிளாத்ஸும் ஒன்னோட ஒண்ணு பின்னி இருக்கும். அது எடுக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கும். சோ அந்த கிளாத்ஸ் பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு பின்னாம இருக்கிறதுக்காக தான் இந்த பால்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பால்ஸ் பாத்தீங்கன்னா ஹெவி சிலிகான்ல மேட் பண்ணிருக்காங்க. இந்த பால்ஸை வாஷிங் மிஷின்ல போடுறதுனால எந்த டேமேஜஸோ தேயறதோ அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்ல. அண்ட் இதோட யூஸும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. சொன்ன மாதிரியே இந்த பால்ஸை வாஷிங் மிஷின்ல போடுறதுனால ட்ரெஸ் எதுவுமே ஒன்னோட ஒண்ணு பின்றதே கிடையாது. ஸோ எடுக்கும் போது ரொம்பவே ஈஸியா இருக்கு. இந்த ப்ராடக்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா செட் ஆஃப் 6 ப்ராடக்ட்ஸ் 48 rupeesக்கு டெய்லி டேஸ் வெப்சைட்ல நான் இது பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த ப்ராடக்ட்க்கு நான் 10க்கு 9.5 ரேட்டிங் கொடுப்பேன். ஏன்னா இது எனக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இந்த ப்ராடக்டோட பையிங் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. நம்ம பார்க்க போற செகண்ட் கேஜெட் என்னன்னு பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஆன்டி வைப்ரேஷன் பேட். நம்ம வாஷிங் மிஷின்ல ரின்ஸ் அண்ட் ஸ்பின் ப்ரோக்ராம் ரன் ஆயிட்டு இருக்கும் போது அதுல இருக்க மூவ்மெண்ட்டும் வைப்ரேஷனும் ரொம்பவே அதிகமா இருக்கும். அந்த சமயத்துல நம்மளோட வாஷிங் மிஷினை டைரக்டா நிலத்துல வைக்கிறனால வாஷிங் மிஷினுக்குள்ள இருக்க மோட்டருக்கு அதனால நிறைய இம்பாக்ட் கிரியேட் ஆகும். அதனால மோட்டர் அதிகமா ரிப்பேர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்றதுக்கு இந்த ப்ராடக்ட்டை நம்ம வாஷிங் மிஷினுக்கு கீழே இதை பிளேஸ் பண்ணிட்டோம்னா அந்த வாஷிங் மிஷின்ல இருந்து வர அதிகமான மூவ்மெண்ட்டும் வைப்ரேஷனும் இதுல ஈஸியா அரெஸ்ட் ஆயிரும். அதனால மோட்டார் டேமேஜும் கம்மியாயிரும். இந்த ப்ராடக்டோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா மேல ஹெவி பிளாஸ்டிக்கும் கீழே ஏர் செக்ஷன் சிலிகானும் கொடுத்துருக்காங்க. இந்த ஏர் செக்ஷன் சிலிகானோட ஃபங்க்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பைக்ல எப்படி ரொம்ப அதிர்வை நம்மளோட வீல் தாங்குதோ சேம் அதே கான்செப்ட்ல தான் இந்த ஃபங்க்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராடக்டோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 95 rupeesக்கு நான் டெய்லி டேஸ் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த கேஜெட் யூஸ் பண்றதுனால நான் வாஷிங் மிஷின் ரன் பண்ணும் போது தேவையில்லாத நாய்ஸ் எதுவுமே வர்றதில்ல. அண்ட் அட் த சேம் டைம் மிஷினுக்கும் ரொம்பவே சேஃபா இருக்கு. அண்ட் இந்த ப்ராடக்ட்க்கு நான் 10 out of 9.5 ரேட்டிங் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இதோட பையிங் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தேர்ட் ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா Foldable silicone washing or laundry pad. இந்த ப்ராடக்ட் மெயினா யாராருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா அபார்ட்மெண்ட்ல இருக்கவங்களுக்கும் குழந்தைங்க இருக்க வீட்டுக்கும் ரொம்பவே தேவைப்படும். இந்த ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா டோட்டலா 13 ஏர் செக்ஷன் லாக் கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம்ல கிட்ஸோட குட்டி குட்டி கிளாத்ஸ் வாஷ் பண்ணும் போது இந்த பேட் மூவ் ஆகாம இருக்கிறதுக்காக இந்த ஏர் செக்ஷன் லாக் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. அண்ட் இதோட ஃபேஸ் சைட் பாத்தீங்கன்னா ரொம்பவே ரக்கடா இருக்கு. ஸோ அதனால கிளாத்ஸ் நல்லா தேய்ச்சி துவைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கு. ஒன்ஸ் நம்ம வாஷ் பண்ணி முடிச்சுட்டு இந்த பேடை நம்ம காய வைக்கிறதுக்கு மேல ஒரு நாட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஈஸியா ஹேங் பண்ணி விட்டுறலாம். இந்த ப்ராடக்டோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 160 rupeesக்கு டெய்லி டேஸ் வெப்சைட்ல நான் இதை பர்ச்சேஸ் பண்ணேன். என்ன கேட்டீங்கன்னா இந்த கேஜெட்க்கு நான் 10க்கு 8.5 ரேட்டிங் கொடுப்பேன். ஏன்னா இந்த ஏர்லாக் பாத்தீங்கன்னா ஸ்மூத்தான டைல்ஸ் தான் நல்லா ஸ்டிக் ஆகுது. கொஞ்சம் டெக்ஸ்சர் உள்ள டைல்ஸ்ல எல்லாம் ஸ்டிக் ஆகுறது கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த ப்ராடக்டோட பையிங் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்த்த 3 கேஜெட்ஸோட ரிவ்யூமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இதை பத்தின டவுட்ஸ் இருந்தாலோ இல்ல வேற புது கேஜெட்ஸ் தெரிஞ்சிருந்தாலோ மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ வேற புது கேஜெட்டோட உங்களை நான் மீட் பண்றேன். Until then, signing off, Nivi. Bye. Take care.